Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து ஒரு 2 நாள் vlog வந்து அப்படியே சேர்த்து அட்டாச் பண்ணி போடுறேன். மதியானம் லஞ்சுக்கு வந்து சாம்பாரும் கொத்தரங்காய் ஃப்ரையும் ரெடி ஆயிட்டு இருக்கு. கொத்தரங்காய் ஃப்ரை வந்து எப்பவுமே நான் முட்டை போட்டு தான் ரெடி பண்ணுவேன். நான் வந்து இப்போ நான்வெஜ் சாப்பிட மாட்டேன் அப்படின்றதுனால எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் கொஞ்சம் தனியா எடுத்து வச்சிட்டு அதுக்கு அப்புறமா முட்டை ஆட் பண்ணி ஹஸ்பண்டுக்கும் பாப்பாவுக்கும் ரெடி பண்ணி கொடுத்தேன். நார்மலா கொத்தரங்காய் பொரியல் செய்யற மாதிரி தான். கொத்தரங்காய் நல்லா வெந்து தண்ணியெல்லாம் சுண்டினதுக்கப்புறம் நம்ம இறக்குவோம்ல அந்த ஸ்டேஜ்கிட்ட முட்டையை ஆட் பண்ணிவிட்டு ஏற்கனவே காயில் உப்பு சேர்த்துருக்கனால இப்போ முட்டைக்கு மட்டும் தேவையான அளவுக்கு உப்பு மிளகுத்தூள் மஞ்சள் தூள் ஆட் பண்ணி எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு பொரியல் ரெடி பண்ணி இறக்கிட வேண்டியது தான். எனக்கு சும்மா வந்து கொத்தரங்காய் பொரியல் சாப்பிட்றத விட முட்டை ஆட் பண்ணி சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். பட் இந்த டைம் வந்து என்னால் சாப்பிட முடியாது அப்படின்றதுனால எனக்கு மட்டும் தனியாக கொஞ்சம் எடுத்து வச்சுட்டேன். பீன்ஸ் பொரியல் ரெடி பண்ணுறப்ப கூட இதே மாதிரி முட்டை வந்து ஆட் பண்ணி செஞ்சால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். லஞ்ச் சாப்பிட்டுட்டு ஆஃப்டர்நூன் வந்து கொஞ்சம் நேரம் தூங்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஈவினிங் எழுந்து இப்போ டீ எல்லாம் குடிச்சிட்டு நம்மளோட ரொட்டீன் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. வெஜிடபிள்ஸ்லாம் எல்லாமே காலி ஆகிடுச்சு அப்படின்றதால ஃப்ரிட்ஜ் வந்து கொஞ்சம் எம்டியாக தான் இருக்குது. இந்த டைம் யூட்டிலைஸ் பண்ணி ஒரு வாட்டி தொடச்சி விட்டுலான்ட்டு எல்லா திங்ஸையும் வெளியில் எடுக்க போகிறேன். ஃப்ரீசர் செக்ஷனில் எவ்வளோ ஐஸ் கியூப்ஸ் ஃபார்ம் ஆகிருக்கு பாருங்கள். டிஃப்ரோஸ் பட்டனை வந்து எவ்ரி 3 days ஒன்ஸ் வந்து நம்ம கிளிக் பண்ணணும். நான் வந்து இப்போ ஒரு 1 வீக்காக அப்படியே விட்டுட்டேன். சம்மர்னால லெவலை வேறு இன்க்ரீஸ் பண்ணி வச்சுருந்தனால அதிக ஐஸ் கியூப்ஸ் வந்து ஃபார்ம் ஆகிடுச்சு. ஃபுல்லாக டீப் க்ளீன் பண்ண போகிறது கிடையாது. ஏன்னா ஓரளவுக்கு நீட்டாக தான் இருக்குது. லைட்டாக டஸ்ட்டு வந்து நம்ம லைனர் போடாதனால கீழெல்லாம் பட்டிருக்கு. அதனால் அதை மட்டும் தொடச்சி விட போகிறேன். திங்ஸ் எல்லாம் வெளியில் எடுத்துகிட்டு பாட்டில்ஸ்லாம் அவுட் சைட்லலாம் ஒரு வாட்டி தொடச்சிட்டு அதுக்கப்புறம் இதையும் அரேஞ்ச் பண்ண போகிறேன். பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கிற மாதிரி இருந்தாலும் கிட்ட வந்து பார்க்குறப்ப மைன்யூட்டான டஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து படிஞ்சு தான் இருக்கும். அதனால் ஒரு 2 வாரத்துக்கு ஒரு வாட்டினாலும் இந்த மாதிரி நான் வெஜிடபிள்ஸ்லாம் காலியாகிற டைமில் க்ளீன் பண்ணிவிடுவேன். க்ளீன் பண்ணுறப்ப வந்து ஃப்ரிட்ஜோட டாப் கவர் ஹேண்டில் கவர்லாம் எடுத்து வாஷ் பண்ண போட்டுருவேன். தக்காளி வந்து நான் இப்போ ஃப்ரிட்ஜில் தான் வச்சுருந்தேன். ரொம்ப பழுத்து போயிருந்தது. வெளியில் வச்சுருந்தா சீக்கிரம் வீணாகிடும்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே தான் வச்சுருந்தேன். அதையும் இப்போ வெளியில் எடுத்துகிட்டு ஒன்ஸ் வாஷ் பண்ணி அதை தனியாக வேறு ஒரு பேஸ்கெட்டில் மாற்றிட்டு ஆல்ரெடி வச்சுருந்த பேஸ்கெட்டை வாஷ் பண்ணிடுறேன். ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு யூஸ் பண்ண வெசல்ஸ் கொஞ்சம் கடந்தது. அதையும் வந்து கையோட வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ண ஆரம்பிக்கலாம். அது வரைக்கும் ஃப்ரீசர் செக்ஷனில் இருக்க ஐஸ் க்யூப்ஸ் வந்து டிஃப்ரோஸ்ட் ஆகிட்டு இருக்கட்டும் அப்படின்றதுனால விட்டுருந்தேன். லாஸ்ட் வீடியோவில் வந்து சிங்க் க்ளீன் பண்ணுற அந்த ப்ரஷ் பற்றி கேட்டிருந்தீங்க நல்லா இருக்கான்ட்டு. ரொம்ப நல்லாயிருக்கு. குவாலிட்டி வைஸ் வந்து குறைய சொல்ல முடியாது. கொஞ்சம் ரேட்டு தான் கூட இருக்க மாதிரி இருந்துச்சு. 100 rupeesக்கு நான் வாங்கினப்போ ஆனால் வாங்கி 1 year ஆகுது. நல்லாவே ஒர்க் ஆகிட்டுருக்கு. நான் பிக் பாஸ்கெட் ஆப்பில் வாங்கினேன். அதே சேம் பிராண்டை வந்து நான் அமேசானில் தேடி பார்த்தா எனக்கு கிடைக்கல. பிக் பாஸ்கெட்டோட அந்த ஆப்பில் இருக்கக்கூடிய லிங்க் வந்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ப்ராடக்ட் லிங்க் வேணுன்னா செக் பண்ணிக்கோங்க. லஞ்சு சமைச்சதும் நான் வந்து கவுண்டர் டாப்பை துடைக்காமல் விட்டுட்டேன். அதனால் இப்போ ஒரு வாட்டி வந்து ஃபுல்லாக தொடச்சி விட்டுறேன். ஃப்ரிட்ஜிலேருந்து நம்ம எடுத்த திங்ஸ்லாம் வந்து எல் ஷேப் கவுண்டர் டாப்பில் ஒரு சைடு கார்னரில் இப்போ எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்கேன். அங்கே இருக்கிறத வந்து இப்போ நம்ம தொடச்சி இந்த சைடு மாற்றணும் அப்படின்றதுனால ஃபஸ்ட்டு ஒரு சைடை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி விட்டுறேன். நான் க்ளீனிங்க்கு யூஸ் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா வெறும் விம் லிக்விட் தான். அதை வந்து தண்ணியில் மிக்ஸ் பண்ணி ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி வச்சுருந்தேன். அதை ஸ்ப்ரே பண்ணி தான் இப்போ வந்து தொடச்சி விடுறேன். எவ்ரி டைம் சமையல் முடிஞ்சதுமே ஒரு வாட்டி இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணிவிட்டு தொடச்சிட்டு அகெயின் ஒன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த துணியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அந்த ஈர துணியை வச்சு ஒரு வாட்டி தொடச்சி விட்டுருவேன். நீங்கள் வந்து வேலைக்கு போகிறவங்களா இருக்கீங்க, என்னால் எப்போவுமே இந்த மாதிரி க்ளீன் பண்ணிகிட்டே இருக்க முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு வாட்டினாலும் கண்டிப்பாக தொடங்க. நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி கவுண்டர் டாப்லாம் ஃபுல்லாக இந்த மாதிரி தொடச்சி விட்டுட்டு படுத்திங்கன்னா காலையில் எழுந்து வேலை பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். காலையில் எழுந்து வந்து பார்க்குறப்ப கிச்சன் நீட்டாக இருந்தாவே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வேலை பார்க்குறதுக்கு ஒரு எனர்ஜி வந்துடும். அப்படியே நம்ம போட்டு வச்சுட்டு வந்து காலையில் வேலை பார்த்தோன்னா காலையிலே வந்து பார்த்திங்கன்னா அதை க்ளீன் பண்ணுறதே ஒரு பெரிய டென்ஷன் ஆகிடும். அந்த டென்ஷனோடய எனக்கு நாள் ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருக்கும். க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃப்ரிட்ஜில் வந்து கொஞ்சம் தக்காளி இருந்ததில்ல, அது லெமனு இஞ்சி கொஞ்சம் கருவேப்பிலை இருந்துச்சு. அது எல்லாத்தையும் ஒரு பேஸ்கெட்டில் போட்டு எடுத்து வச்சுட்டேன். அப்படியே நம்ம எடுத்து இப்போ ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணதும் எடுத்து ஸ்டோர் பண்ணிட வேண்டியதுதான். பட்டர் வந்து வாங்கிட்டு வந்து அப்படியே உள்ளே வச்சுருந்தேன் கவரோட. அப்படி வைக்கவே மாட்டேன் எப்போவுமே. இந்த டைம் நம்ம அப்படி வச்சுருந்ததுனால இப்போ வந்து க்ளீன் பண்ணுற இந்த டைமை யூட்டிலைஸ் பண்ணி இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணிடுறேன். தேவையானப்போ நம்ம எடுக்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா அழகாக ஒரு க்யூப் மட்டும் எடுத்து நம்ம சமையலுக்கு அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்த திங்ஸ் எல்லாத்தையுமே தொடச்சி இந்த சைடு வந்து அரேஞ்ச் பண்ணிட்டேன். இந்த சைடு கவுண்டர் டாப்பாக இப்போ தொடச்சி விட்டுற போகிறேன். கவுண்டர் டாப்பில் நீங்கள் வச்சுருக்க அந்த ஒயிட் கலர் ஸ்டாண்டு எங்கே வாங்கினீங்க அப்படி கேட்டுகிட்டே இருக்கீங்க. இது ஒயிட் கலர் கிடையாது, சில்வர் கலரில் நான் வாங்கினது. அமேசான்லேருந்து வாங்கினேன். 2 piece செட் வந்து 899 rupeesக்கு கிடச்சிது. இப்போ ஸ்டாக் இருக்கா அப்படின்னு எனக்கு தெரியல. நான் இருந்த லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த ஸ்டாண்டில் வந்து பார்த்திங்கன்னா நான் மேலே வந்து நம்ம கிச்சன்லலாம் ஒட்டுவோம்ல பேக் சைடில் ஆயில் ப்ரூஃப் வால் ஸ்டிக்கர் அதை தான் மேலே ஒட்டி யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். கொஞ்ச நாள் வந்து அந்த ஸ்டிக்கரை எடுத்துகிட்டு அப்படியே நான் யூஸ் பண்ணதுனால வெசல்ஸ்லேருந்து தண்ணிலாம் வடிஞ்சு அப்படியே மேலே துரு பிடிச்சிருச்சு. அதுக்கப்புறமா நான் வந்து மேலே கோல்டன் கலர் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு இப்போ வந்து நான் ஒரு நார்மல் ஒரு ஷீட்டு ஒயிட் கலர் ஒரு அட்டை தான் அதை வந்து நான் மேலே போட்டு அதுக்கு மேலே ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ அடுத்து ஃப்ரிட்ஜை வந்து க்ளீன் பண்ணிடுறேன். ஃபுல்லாக விம் லிக்விட் வந்து தண்ணியில் மிக்ஸ் பண்ணி ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி வச்சுருந்தால அதை தான் ஸ்ப்ரே பண்ணி அவுட் சைட் ஃபுல்லாக வந்து தொடச்சி விட்டுறேன். உள்ளே வந்து நான் இப்போ இந்த டைம் வந்து எதுவும் ஸ்ப்ரே பண்ண போகிறதில்ல, ஈர துணியை மட்டும் வச்சு ஃபுல்லாக தொடச்சி விட போகிறேன்.
ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு இப்போ டைனிங் டேபிள் கவரை கட் பண்ணி லைனராக யூஸ் பண்ணியிருக்கேன். சென்னையில் இருக்கிற வரைக்கும் டைனிங் டேபிள் மேட் தான் நான் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். இங்கே வந்ததுக்கப்புறம் வாங்கணும்னு நினச்சிட்டே வந்து 2 மாதம் அப்படியே ஓடிடுச்சு, சும்மாவே போட்டாச்சு. அதனால் இப்போ வந்து இந்த டைம் க்ளீன் பண்ணுறப்ப சரி டைனிங் டேபிள் கவரே கட் பண்ணி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணி நான் போட்டுட்டேன். கிச்சன் ஷெல்ஃபுக்குமே நான் இந்த லைனர் தான் போட்டிருக்கேன் அப்படின்றனால பார்க்குறதுக்கு வந்து எல்லாமே ஒரே மாதிரி சேமாக இருக்கும் அப்படின்றதுனால போட்டுட்டேன். ஃப்ரிட்ஜோட ஓவரால் லுக் வந்து இப்போதைக்கு இப்படி தான் இருக்குது. கண்டிப்பாக அவங்க எல்லாருக்குமே இந்த லுக் வந்து பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நைட் டின்னருக்கு வந்து இன்றைக்கி சிம்பிளான ஒரு வெஜ் நூடுல்ஸ் வந்து பண்ண போகிறேன். என்கிட்ட கேரட் கொஞ்சம் இருந்தது, குடமிளகா ஆல்ரெடி வச்சுருந்தேன். ஸோ அதை மட்டும் போட்டு சிம்பிளாக டக்குன்னு வந்து ரெடி பண்ண போகிறேன். ரீசெண்டாக வந்து நம்ம மளிகை ஜாமான்லாம் வந்து போயிட்டு பல்காக வாங்கிட்டு வந்தோம்ல, அந்த வீடியோவில் வந்து நான் காட்டியிருந்தேன் 1 கிலோ நூடுல்ஸ் வந்து 65 ரூபான்னு சொல்லி எனக்கு கிடச்சிதுன்னு. அப்போ ரிப்பீட்டடாக நிறைய பேர் கேட்டது வந்து இந்த நூடுல்ஸ்க்கு மசாலா எதுவுமே கொடுக்க மாட்டாங்கல்ல, அப்போ நீங்கள் என்ன மசாலா யூஸ் பண்ணி செய்வீங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. நான் வந்து சாஸ் தான் யூஸ் பண்ணி செய்வேன். நம்ம கடையிலலாம் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரைட் ரைஸ்லாம் செய்கிறாங்களா, அந்த மாதிரி சாஸ் யூஸ் பண்ணி சிக்கன் நூடுல்ஸ், வெஜ் நூடுல்ஸ் அந்த மாதிரிலாம் நம்மளுக்கு கிடைக்குதுல்ல, அதே மாதிரி நான் வீட்டிலே வந்து சிம்பிளாக ரெடி பண்ணிக்குவேன். இதுக்கு வந்து எந்த ஒரு மசாலாவுமே தேவைப்படாது. ஃபஸ்ட்டு தண்ணியை வந்து நல்லா கொதிக்க வச்சுட்டு அதில் தேவையான அளவுக்கு நூடுல்ஸ் எடுத்து ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் எண்ணெய், நூடுல்ஸ்க்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணி ஒரு 5 மினிட்ஸ் வந்து வேக விட்டேன். கரெக்டாக ஒரு 90% கிட்ட குக் ஆனதும் அதை வந்து நான் வேறு ஒரு பாத்திரத்தில் வடித்து எடுத்துட்றேன். சூட்லேயே இருந்தது அப்படின்னா இன்னும் வெந்துக்கிட்டே இருக்கும், நம்மளுக்கு அப்படியே பிசு பிசுன்னு கொலன்னு ஆகிடும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நல்லா வந்து குலுக்கி விட்டுறலாம். அது நல்லா ஆறிடுச்சுனாவே வந்து பார்த்திங்கன்னா நல்லா உதிரியாக கிடைக்கும். இப்போ கடையில் வந்து கொஞ்சமாக நாட்டு சக்கு கடலை எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வீட்டில் சமையலுக்கு என்ன யூஸ் பண்ணுறீங்களோ அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த நூடுல்ஸ் செய்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம மைண்டில் வச்சுக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பக்கத்துலேயே நின்றுக்கிட்டே செய்யணும். ஸ்டவ்வை வந்து நல்லா ஃபுல் ஃப்ளேமில் வச்சு செய்யணும். நம்ம வந்து மீடியம் ஃப்ளேம்க்கோ ஸ்லோவாக வந்து பண்ணினோம் அப்படின்னா வெஜிடபிள்ஸ்லாம் ரொம்ப குக் ஆகிடும். அந்த மாதிரி ஆகாமல் அடுப்பை ஃபுல் ஃப்ளேமில் வச்சு டக்குன்னு எல்லாத்தையும் ஆட் பண்ணி ஒரு 2 மினிட்ஸ் அப்படியே வதக்கிட்டு நூடுல்ஸ் ஆட் பண்ணிட வேண்டியது தான். ஃபஸ்ட்டு எண்ணெயில் கேரட் ஆட் பண்ணிவிட்டு அதை 1 or 2 மினிட்ஸ் வதக்கிட்டு அடுத்ததாக வெங்காயமும் குடமிளகாயும் ஆட் பண்ணியாச்சு. எல்லாத்தையுமே ரஃபாக தான் கட் பண்ணி வச்சுருந்தேன். ரொம்ப பொடியெல்லாம் நறுக்க வேண்டியதில்லை, இந்தளவுக்கு மீடியமாக கட் பண்ணால் போதும். காய்கறிலாம் வந்து ரொம்ப வெந்துடக்கூடாது, கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருக்கணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். கரெக்டாக ஒரு 2 மினிட்ஸ் வதக்கிட்டு இருந்தேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு, மிளகுத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். 1 ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி சாஸு, 1 ஸ்பூன் வந்து டார்க் சோயா சாஸ் வந்து ஆட் பண்ணுறேன். எல்லாத்தையும் ஆட் பண்ணி ஒன்ஸ் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுத்து டக்குன்னு வந்து நம்ம நூடுல்ஸே ஆட் பண்ணிடலாம். நூடுல்ஸ் ஆட் பண்ணதுக்கப்புறமா பொறுமையாக அப்படியே எல்லாத்தையும் கிளறி விட்டுக்கலாம். கிளற அந்த டைம் மட்டும் அடுப்பை வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பொறுமையாக எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 மினிட்ஸ் விடலாம். அப்போ லைட்டாக ஒரு பர்னான ஸ்மெல் வரும். அப்படி வந்துச்சுன்னா வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நூடுல்ஸ்க்கு வந்து நம்ம கடையில் வாங்குகிற அந்த டேஸ்ட் வந்து கிடைக்கும். இப்போ நார்மலாக வந்து நம்ம ஹோட்டல்ஸ்லாம் போய் வாங்குறப்ப நம்ம சிக்கன் நூடுல்ஸ் அந்த மாதிரிலாம் வாங்குறப்போ அவங்க அப்படி தான் அடுப்பை நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், ஃபுல் ஃப்ளேமில் ஹை ஃப்ளேம்லேயே வச்சு தான் செஞ்சிட்ருப்பாங்க. அப்போ தான் அந்த ஸ்மோக்கி ஃப்ளேவர் கிடைக்கும், டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். இப்போ நம்மளோட சிம்பிளான வெஜ் நூடுல்ஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெங்காயத்தால் ஆட் பண்ணிக்கலாம். கேரட் ஆட் பண்ணப்போ வந்து நம்ம கொஞ்சம் முட்டைக்கோஸ் இருந்ததுன்னா அது கூட ஆட் பண்ணிக்கலாம். என்கிட்ட முட்டைக்கோஸ் இல்லை, வெங்காயத்தால் இல்லை அப்படின்றனால நான் அது 2 ஆட் பண்ணல. அதையும் ஆட் பண்ணிட்டா சூப்பராக ஒரு ஃபுல்ஃபில்டு வெஜ் நூடுல்ஸ் வந்து ரெடி ஆகிடும். இதில் வந்து முட்டை போட்டு செய்யணும் அப்படின்னா தனியாக வந்து முட்டையை பொரிச்சு எடுத்து இது கூட ஆட் பண்ணிக்க வேண்டியதுதான். சூப்பராக யம்மியான வெஜ் நூடுல்ஸ் ரெடி ஆகிடுச்சு எங்களோட டின்னருக்கு. நைட்டு வந்து படுக்க போகிறதுக்கு முன்னாடி அடுத்த நாள் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து ஏதாவது ஊற வைக்க வேண்டியது இருந்ததுன்னா அதை வந்து எப்போவுமே ஊற வச்சுடுவேன். இட்லி தோசைக்கு மாவு அரைக்கணுனாலும் அதை வந்து ஊற வைப்பேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கொண்டக்கடலை தோசை செய்கிறதுக்காக நான் ஊற வச்சுருக்கேன். ரேஷன்லேருந்து நம்மளுக்கு கொண்டக்கடலை கொடுத்துருந்தாங்களே லாக்டவுன் டைமில், அந்த கொண்டக்கடலை தான் ஒரு 1.5 டம்ளர் எடுத்துக்கிட்டேன். அதே சேம் அளவுக்கு வந்து ரேஷனோட புழுங்கல் அரிசி வந்து எடுத்து அதை ஊற வச்சுருக்கேன். இந்த டம்ளரில் தான் 1.5 டம்ளர் அளவுக்கு நான் எடுத்தேன். இது கூட வந்து ஒரு 7 வரமிளகாய் ஆட் பண்ணி அதையும் ஊற வச்சுறேன். பச்சை மிளகாய் ஆட் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா காலையிலேயே நம்ம டேரெக்டாக ஆட் பண்ணிக்கலாம். வரமிளகாய் நான் மட்டும் நைட்டு நம்ம தண்ணியில் போட்டு வச்சிட்டோம்னா அது நல்லா ஊறி இருக்கும். அரைக்கிறப்ப திப்பியாக இல்லாமல் ஃபுல்லாக அரைப்பட்டு கிடைக்கும். இப்போ காலையில் 8 மணி ஆகிட்டுருக்கு. பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ண போகிறேன். நல்லா ஊறிட்டு பாருங்கள். 8 மணி நேரத்துலேருந்து ஒரு 10 மணி நேரம் ஊறினா தான் இந்த அளவுக்கு வந்து ஊறி வரும். இப்போ வந்து நான் இதை கிரைண்டரில் ஆட் பண்ணி அரைச்சி எடுத்துடுறேன். இது கூட
அரைக்கிறப்ப ஆட் பண்ணுறதுக்கு கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி, ஒரு சின்ன துண்டு இஞ்சி வந்து நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். 1 ஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ண போகிறேன். 1/2 ஸ்பூன் பெருங்காயத்தூள், கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை. இது எல்லாத்தையும் ஒன்றாவே வந்து நம்ம கிரைண்டரில் போட்டு அரைச்சி எடுத்துட வேண்டியதுதான். தேவையான அளவுக்கு உப்பையுமே வந்து நம்ம அரைக்கிறப்ப ஆட் பண்ணிக்கலாம். கொண்டக்கடலை கூட எல்லாத்தையும் வந்து ஃபஸ்ட்டு போட்டு அரைச்சிட்டு லைட்டாக அரைப்பட்டதுக்கு அப்புறமா நான் ஊற வச்சுருந்த புழுங்கலரிசி இருந்ததில்ல, ரேஷன் புழுங்கலரிசி, அதையும் வந்து ஆட் பண்ணி அரைச்சி எடுத்துட்டேன். சூப்பராக நம்மளோட தோசை மாவு ரெடி ஆகிடுச்சு. கொண்டக்கடலை தோசை வந்து இப்போ ஊற்ற போகிறேன். தோசைக்கு சப்பாத்திக்கெலாம் வந்து எண்ணெய் அப்ளை பண்ணுறதுக்காகவே இந்த பாட்டில் வாங்கியிருந்தால இதை பற்றி ரிவ்யூ கேட்டுட்ருக்கீங்க. நான் இப்போ தான் இதை வாங்கினேன் அப்படின்றனால ஒரு 1 மந்த் யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போதைக்கு வாங்கி யூஸ் பண்ணதுக்கு ஓகே பரவாயில்ல. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு சின்ன தடுப்பு மாதிரி கொடுத்துருக்காங்க. எண்ணெய் எடுத்துட்டதுக்கப்புறம் அந்த ப்ரெஷ்ஷை லைட்டாக அதில் தடவி விட்டோன்னா எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய ஆயில் வந்து அதிலே உள்ளே வடிஞ்சிரும். நம்ம அப்ளை பண்ணுறதுக்கு வசதியாக இருக்குது. ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு 2 சைடும் நல்லா திருப்பி போட்டு செவந்து வந்ததுக்கு அப்புறமா தோசையை வந்து நம்ம பரிமாறிட வேண்டியதுதான். இந்த தோசை வந்து நல்லா மெலிசா மொறுன்னு சுட்டு சாப்பிட்றது எனக்கு பிடிச்சிருக்கு. ஹஸ்பண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து அவங்களுக்கு திக்காக இருக்கிற மாதிரி மொத்தமாக ஊற்றி கொடுக்கணும். அப்படியே ஊற்றி கொடுத்தா அவங்களுக்கு பிடிக்கும். அது மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு டேஸ்ட் இருக்கும். மொத்தமாக சுடுற மாதிரி இருந்தது அப்படின்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நேரம் இதை நல்லா வேக விடணும். பச்சையான கொண்டக்கடலை தான் நம்ம இதில் ஆட் பண்ணியிருக்கோம், வேக வச்ச கொண்டக்கடலை கிடையாது. இதில் வந்து பார்த்திங்கன்னா மாவை இன்னும் கொஞ்சம் திக்காக அரைச்சி எடுத்துகிட்டு வெங்காயம், முருங்கைக்கீரைலாம் போட்டு அடையாக கூட சுட்டு எடுத்துக்கலாம். டேஸ்ட் அட்டகாசமாக இருந்தது. கண்டிப்பாக ஒரு நாளைக்கு ட்ரை பண்ணுங்கள். இது கூட வந்து நாங்கள் இன்றைக்கி சைடிஷ்க்கு தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட போகிறோம். இதோட இந்த வீடியோ வந்து என் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பை, டேக் கேர் ஃப்ரெண்ட்ஸ்.